அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது? இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 3/2/2021 சார்வரி வருடம் தை மாதம் 21ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 10 முதல் 11 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் 7:30 9 மணி வரை. இன்று பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:36 மகர லக்னம். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன பார்க்கலாம். மேஷராசி நண்பர்களே, இன்று நீங்கள் புதிய கட்ட வளர்ச்சியை நோக்கி முன்னேறுவீர்கள். இன்று முறையான திட்டமிடல், தொழில் சார்ந்த அணுகுமுறையும் உங்களது முயற்சியில் வெற்றியை ஏற்படுத்தும். இன்று உங்கள் பணியை பொறுத்தவரை உங்களது பணியில் பெயரும் புகழும் பெறுவீர்கள். பணியிட சூழல் சிறப்பானதாக அமையப் போகிறது. இன்று உங்கள் குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடம் நேர்மையான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். இன்று உங்கள் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு சிறப்பானதாக அமையப் போகிறது. இன்று சேமிப்பை உயர்த்துவீர்கள். உங்களது தரத்தை உயர்த்துவீர்கள். இன்று உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் இன்று சிறப்பானதாக காணப்படும். ரிஷபராசி நண்பர்களே, இன்று சாதகமான பலன்கள் கிடைக்கும் நாளாக அமையப் போகிறது. உங்களது இலக்கை நோக்கி நீங்கள் முயற்சி செய்வீர்கள். இன்று இதன் மூலம் திருப்தியான பலன் கிடைக்கும். உங்களது நண்பர்களின் ஆதரவை பெறுவீர்கள். இன்று உங்கள் பணியை பொறுத்தவரை கடின உழைப்பின் மூலமாக வெற்றி காண்பீர்கள். சக பணியாளர்களிடம் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். இன்று உங்கள் குடும்பத்தை பொறுத்தவரை உங்கள் துணையிடம் நேர்மையான முறையில் உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். இது நல்லுறவு ஏற்பட வழிவகுக்கும். இன்று உங்கள் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். திருப்திகரமான நிலை பெறுவீர்கள். இன்று உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். இதனால் உங்களது ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். மிதுன ராசி நண்பர்களே, இன்று ஏற்படும் பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வை கட்டுப்படுத்த வேண்டும். எதிர்மறை எண்ணங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். நம்பிக்கை உணர்வின் மூலமாக நல்ல பலன்களை நீங்கள் பெறலாம். இன்று உங்கள் பணியை பொறுத்தவரை இன்று மனதிடமும் நம்பிக்கையும் வேண்டும். இதன் மூலமாக தடைகளை சமாளித்து உங்களது பணிகளை ஆற்ற முடியும். இன்று உங்கள் குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். கருத்து வேறுபாடு உங்களிடம் காணப்படும். நீங்கள் தேவையற்ற பேச்சுகளை பேசுவீர்கள். இன்று உங்கள் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் குறைந்து காணப்படும். செலவுகள் அதிகமாக இருக்கலாம். இன்று உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் இன்று சிறப்பாக இருக்க உணர இயலாது. தொண்டை எரிச்சல் ஏற்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை உண்டாக்கும். கடகராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் காணப்படும் உத்வேகம் காரணமாக நீங்கள் விரைந்து செயலாற்றுவீர்கள். உங்களது நலத்திற்கான பயனுள்ள முடிவுகளை விரைவாக எடுக்கும் வகையில் உங்களது மனநிலை இருக்கும். இன்று உங்கள் பணியை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கும் சிறப்பான தகுதி காரணமாக இன்று உங்களது செயல்களை சிறப்பாக செய்வீர்கள். உங்களது பணிக்கு சிறந்த அங்கீகாரம் பெறுவீர்கள். இன்று உங்கள் குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது மனதில் ஓடும் உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையேயான உறவு மேம்படும். இன்று உங்கள் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சிறப்பானதாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் இருக்கும். உங்களது வங்கி இருப்பு அதிகரிக்க காண்பீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை உண்டாக்கும். இன்று உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படும் உற்சாகம் காரணமாக உங்களது ஆற்றல் சிறந்த காணப்படும் நாளாக அமைகிறது. இது உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். சிம்மராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. உங்களது இலக்குகளை நேர்மறையான முயற்சி மூலமாக அடைவீர்கள். உங்களிடம் உறுதியும் தைரியமும் காணப்படும். தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. இன்று உங்கள் பணியை பொறுத்தவரை உங்களது பணியில் நல்ல பெயர் எடுப்பீர்கள். உங்களது பணி செய்யும் முறை காரணமாக உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். இன்று உங்கள் குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடம் நேர்மையாக நடந்து கொள்வீர்கள். அவரை மகிழ்ச்சிக்கு உள்ளாக்குவீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இன்று உங்கள் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பண வரவு காணப்படும். உங்களது வங்கி இருப்பை அதிகரிப்பீர்கள். உங்களின் வளர்ச்சி கண்டு மகிழ்வீர்கள். இன்று உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களது மனம் அனுசரணையான நிலையில் இருக்கும். இதனால் உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். கன்னிராசி நண்பர்களே, இன்று முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இன்று சிறிது பாதுகாப்பின்மை உணர்வும் குறைந்த மகிழ்ச்சியும் காணப்படும் நாளாக அமைகிறது. எனவே அமைதியாக இருப்பது சிறந்தது. இன்று உங்கள் பணியை பொறுத்தவரை பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனால் நீங்கள் உங்களது மேலதிகாரிகளின் நன்மதிப்பை இழப்பீர்கள். இன்று உங்கள் குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் தகவல் பரிமாற்ற பிரச்சனை காணப்படும். உங்களிடம் இன்று சிறந்த மனநிலை காணப்படாது. எனவே இன்று இருவரும் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்கள் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களால் பணத்தை பயனுள்ள வகையில் செலவழிக்க இயலாது.
பண வரவு காணப்பட்டாலும் தேவையற்ற செலவுகள் செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இன்று உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை எரிச்சலால் பாதிக்கப்படுவீர்கள். குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பது நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது இலக்குகளை அடைய கடுமையாக உழைக்க வேண்டும். இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமைய இன்று பொறுமை அவசியம். இன்று உங்கள் பணியை பொறுத்தவரை பணிகள் இன்று அதிகமாக காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். சக பணியாளர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். இன்று உங்கள் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது காதலை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். என்றாலும் நல்ல புரிந்துணர்வு ஏற்பட குறைந்த வாய்ப்பே உள்ளது. இன்று உங்கள் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். இன்றைய நாளை பயனுள்ள முதலீடுகள் செய்ய பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் இன்று சுமாரானதாக இருக்கும். கண் எரிச்சல் பாதிப்புக்கு ஆளாவீர்கள். எனவே ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று சம்பவங்களை சகஜமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய நாளாக அமைகிறது. உங்களது வளர்ச்சியை தடுக்கும் எந்த ஒரு உணர்விற்கும் இன்று இடம் கொடுக்கக்கூடாது. உங்களது அணுகுமுறையில் விவேகம் வேண்டும். இன்று உங்கள் பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் குறைந்த அளவு அனுகூலத்துடன் காணப்படும். சக பணியாளர்களுடன் பிரச்சனை காணப்படும். திட்டமிட்ட பணிகளை திறமையாக ஆற்ற வேண்டும். இன்று உங்கள் குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள இயலாது. நீங்கள் இன்று சிறிய விஷயங்களை கூட பெரிதாக எடுத்துக்கொள்வீர்கள். இது நல்லுறவை பாதிக்கலாம். இன்று உங்கள் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. தேவையற்ற செலவுகளும் காணப்படுகிறது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். இன்று உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க நேரலாம். இதனால் ஆரோக்கியம் பாதிப்பு அடையும். தோல் மற்றும் கணுக்கால்களில் வலி ஏற்படலாம். தனுசு ராசி நண்பர்களே, உங்களின் சொந்த முயற்சி மூலமாக இன்று வெற்றி காண்பீர்கள். அதே சமயத்தில் திருப்தி குறைந்து காணப்படும். தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்வது நல்லது. இன்று உங்கள் பணியை பொறுத்தவரை நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். உங்களது பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். பணிகளை விரும்பி ஆற்றுவீர்கள். இன்று உங்கள் குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைவீர்கள். இருவருக்கும் பயனுள்ள விஷயங்களை பேசுவீர்கள். இது உங்களது எதிர்காலத்தை பற்றி திட்டமிட உதவும். இன்று உங்கள் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு அதிகமாக காணப்படும். பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு செலவு செய்ய பயன்படுத்துவீர்கள். இன்று உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இருக்காது. மகர ராசி நண்பர்களே, இன்றைய செயல்களை மேற்கொள்வதை கடினமாக உணர்வீர்கள். இதனால் உங்களது கட்டுப்பாட்டை இழப்பீர்கள். எனவே உங்களது அணுகுமுறையில் பொறுமையும் உறுதியும் அவசியம். இன்று உங்கள் பணியை பொறுத்தவரை இன்று உங்களது பணிகள் சுமூகமாக நடக்காது. இன்று உங்களது சக பணியாளர்களிடம் அமைதியை கையாள வேண்டும். இன்று உங்கள் குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணை உங்களை புறக்கணிப்பதாக எண்ணுவீர்கள். இதனால் எரிச்சல் உணர்வை துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள். இன்று உங்கள் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. இதனால் மனதில் குழப்பம் காணப்படும். எதிர்பாராத வகையில் பணம் வந்தாலும் அதனை பயனுள்ள வகையில் பயன்படுத்த இயலாது. இன்று உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்கள் மற்றும் தொண்டையில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது சிறந்தது. இதற்காக சிறிது பணம் செலவு செய்ய நேரும். கும்பராசி நண்பர்களே, இன்று தடைகளும் தாமதங்களும் நிறைந்து இருப்பதாக உணர்வீர்கள். முக்கிய முடிவுகளை வேறு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. நல்ல இசையை கேட்பதன் மூலமாக ஆறுதல் கிடைக்கும். இன்று உங்கள் பணியை பொறுத்தவரை பணிகள் சுமூகமாக நடக்க சக பணியாளர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். இன்று உங்கள் குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் சண்டையில் ஈடுபட வாய்ப்புள்ளது. இதனால் திருப்தியான மனநிலை காணப்படாது. இன்று உங்கள் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையில்லாத செலவுகள் காணப்படும். வீட்டை புனரமைப்பதற்கு பணத்தை செலவு செய்வீர்கள். இன்று உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கால் வலி மற்றும் முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஓய்வாக இருக்க வேண்டும். மீனராசி நண்பர்களே, உங்களிடம் உறுதி இருந்தால் இன்று வளர்ச்சி காண்பீர்கள். நம்பிக்கையுடன் இருந்தால் வெற்றி உங்களது கதவை தட்டும். இன்று உங்கள் பணியை பொறுத்தவரை உங்களது பணிக்கு பாராட்டு பெறுவீர்கள். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் உங்களது பணியில் பிரதிபலிக்கும். இன்று உங்கள் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியான மாலை பொழுதாக இருக்கும். நீங்கள் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். அதனை உங்களது துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இன்று உங்கள் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதிநிலை பொதுவாக சிறப்பாக உள்ளது என்றாலும் உங்களது தேவைகளை பூர்த்தி செய்ய கடன் வாங்க நேரிடலாம். இன்று உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி மற்றும் நேர்மறையான மனநிலை காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது? இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.